ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு க்ளீனிங் தாங்க. பாருங்கள் என்னோடய டோரில் எவ்வளோ திங்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஒரு ஈர துணி வச்சு இது எல்லாமே பாருங்கள். ஃப்ரிட்ஜு இப்போ எப்படி பல ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாமே காஞ்சிருச்சு. ட்ரேலாம் திங்ஸும் இங்கே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்க வேண்டியதான். இந்த மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி டேட் பார்த்து தேவையில்லாததெல்லாம் தூக்கி போட்டு நம்ம பாருங்கள். டோரில் ஓரளவுக்கு அடுக்கி முடிச்சாச்சு. நான் இந்த ஃபஸ்ட் ரேக்கில் மசாலா பொடி எல்லாமே வச்சுருக்கேன் எடுக்க. அவ்வளோதாங்க, ஃப்ரிட்ஜை க்ளீனிங் முடிஞ்சுது. எல்லாமே எடுத்து அடிக்கிட்டேன். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காயெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால் கொஞ்சம் நீட்டாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.